ஹாய் டியர்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11th ஃபிசிக்ஸ் புக்கில் இருக்கிற த நேச்சர் ஆஃப் ஃபிசிக்கல் வேர்ல்ட் அண்ட் மெஷர்மெண்ட்டில் இருக்கிற கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ எப்பவுமே வந்து புக் இன்சைட் கொஷின்ஸும் நம்ம டார்கெட் பண்ணணும். புக் பேக் கொஷின்ஸ் மட்டும் படிச்சுட்டு அவ்வளோதான் நான் படித்து முடிச்சிட்டேன்னு சொல்லக்கூடாது. கண்டிப்பாக புக் இன்சைட் கொஷின்ஸ் வந்து நிறைய வரும். ஸோ இப்போ ஃபஸ்ட் மிட்டம் எழுதும்போதே உங்களுக்கு அந்த ஒரு கிளாரிட்டி கிடச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நான் இந்த பிளேலிஸ்ட்டில் எல்லா கொஷின்ஸும் கவர் பண்ண பார்க்குறேன். ஸோ தட் உங்களுக்கு லேர்னிங் பர்பஸ்க்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். ஸோ அந்த வரிசையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ஹெட்டிங் வந்து த சயின்டிஃபிக் மெத்தட். சயின்டிஃபிக் மெத்தட் அப்படின்னா என்னென்னா, அதாவது வந்து ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப் அப்ரோச் இன் ஸ்டடிங் நேச்சுரல் ஃபினாமினா அண்ட் எஸ்டாப்ளிஷிங் லா விச் கவர்ன் திஸ் ஃபினாமினா. அதாவது ஏதாவது ஒரு வேலை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வேலை ஏன் நடக்குது அப்படின்னு சொல்லி அதுக்கு பின்னாடி போய் நம்ம கண்டுபிடிக்கிறது தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம் சயின்டிஃபிக் மெத்தட். ஃபார் எக்ஸாம்பிள், சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள் நம்ம பாட்டி தாத்தாலாம் சில விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. நம்ம அது ஏன் எதுக்குன்னே தெரியாமல் நம்ம இன்ன வரைக்கும் அதை ஃபாலோ பண்ணிட்டு இருப்போம். சிலதை ஃபாலோ பண்ணாமல் கூட இருப்போம் இல்லையா? ஸோ அப்போ அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயம் யாராவது ஏதாவது சொல்கிறாங்க, இல்லை ஏதாவது ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு ரீசன் இருக்கும் இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள் இந்த பென்சிலே எடுத்துக்கோங்களேன். இப்போ பாருங்கள், நான் இங்கே வந்துட்டு இப்படி டிப்புன்னு அப்படி கொடுக்கும்போது என்ன ஆகுது, எனக்கு ஃப்ரண்ட்டில் டிப்பு வருது இல்லையா? ஸோ அப்போ இதுக்குள்ளார ஏதோ ஒரு ப்ராசஸ் நடந்திருக்கு. நான் எப்படி இங்கே ப்ரெஷர் கொடுத்தா எனக்கு தேவையான டிப்பு இங்கே வருது, அந்த டிப்பை வச்சு என்னால் எழுத முடியுது இல்லையா? அப்போ இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு விஷயம் இருக்குது. இங்கே ஏதாவது ஒரு ஸ்ப்ரிங் வச்சுருக்கலாம். ஸோ ஒரு ஃபோர்ஸ் கொடுத்தாலே முன்னாடி பாப் ஆகிற மாதிரி வெளியே வர மாதிரி ஏதாவது உள்ளே ஃபிட் பண்ணியிருக்கலாம் இல்லையா? ஸோ இந்த மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும் அதுக்கு பின்னாடி ஸ்டெப் பை ஸ்டெப் ஏதோ ஒரு ப்ராசஸ் அங்கே நடந்திருக்கு. ஏதோ ஒரு லா வச்சு இது இப்படி தான் டிசைன் பண்ணணும், இங்கே ஒரு ப்ரெஷர் கொடுக்குற மாதிரி தான் இங்கே வைக்கணும், அப்போ தான் வந்து உங்களுக்கு டிப்பு கிடைக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயம் நடக்கிறதுக்கு பின்னாடியும் ஒரு ஏதோ ஒரு ப்ராசஸ் போயிருக்கு இல்லையா? ஒரு செட் ஆஃப் லாவை வந்து அந்த அந்த கண்டென்ட் வந்து அது பண்ணியிருக்கு இல்லையா? அதாவது அந்த பொருளுக்கு பின்னாடி அந்த பொருள் வச்சு நம்ம யூஸ் பண்ணுற திங்ஸ் நடக்குது அப்படின்னா அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு ஸ்டெப் அங்கே அண்டர் க்ரோஸ் ஆயிருக்கு இல்லையா? ஸோ அதுதானே மீனிங். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு பொருளுக்கு பின்னாடியும் ஏன் அது நடக்குது, அது நேச்சுரலாக நடக்கிற விஷயங்களாக இருக்கலாம், இல்லை நம்ம அதை பண்ணுறதுனால கூட இருக்கலாம். ஸோ ஏன் அது அப்படி நடக்குது அப்படிங்கிறத பின்னாடி போய் ஸ்டடி பண்ணுறது தான் என்னென்னா சயின்டிஃபிக் மெத்தட். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஸ்டெப்ஸ் வந்து இன்க்ளூட் ஆயிருக்கு. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிஸ்டமேட்டிக் அப்சர்வேஷன். ஸோ அப்சர்வேஷன் நீங்கள் எக்ஸ்பிரிமெண்ட் நோட்ல எல்லாம் அப்சர்வேஷன் ஒரு வார்த்தை எழுதியிருப்பீங்க இல்லையா? அதாவது நம்ம ஏன் அது நடக்குது, இப்போ இந்த பென்சில் கான்செப்ட் வச்சே பாருங்க. ஸோ இதை நான் ஃபஸ்ட்டு அப்சர்வ் பண்ணணும். ஓ, இங்கே ப்ரெஷர் கொடுத்தா தான் எனக்கு தேவையான டிப் வருது. ஸோ நான் இங்கே வந்து ப்ரெஷர் கொடுக்காத பட்சத்தில் எனக்கு இங்கே தேவையான டிப்பு வர்றதில்ல. ஸோ அந்த மாதிரி இதுக்குள்ளார அப்போ என்ன சிஸ்டம் நடந்திருக்கும், உள்ளுக்குள்ளார என்னென்ன வேலைகள் போயிருக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லாமே வந்து நான் அதை ஃபஸ்ட்டு அப்சர்வ் பண்ணணும், அதை கவனிக்கணும். ஸோ அதுதான் வந்து சிஸ்டமேட்டிக் அப்சர்வேஷன். அடுத்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல்டு எக்ஸ்பிரிமெண்டேஷன். ஸோ அதுக்கப்புறமா வந்து அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை வந்து நான் ஃபஸ்ட்டு கண்ட்ரோல் பண்ணணும். ஸோ இது இப்படி இருக்கிறதுனால தான் அது அப்படி நடக்குது போல் அப்படின்னு சொல்லி நான் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் மாதிரி நான் பண்ணி பார்க்கணும் இல்லையா? ஸோ அந்த ஆக்டிவிட்டி சின்ன வயசுலேருந்து நம்ம படிச்சுட்ருக்கோம். ஏதாவது நோட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த உங்கள் புக்கில் எல்லாம் கார்னரில் கொடுத்துருப்பாங்க, ஆக்டிவிட்டின்னு எல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டி பண்ணி பார்க்குறது, இல்லை வந்து நீங்கள் இதில் படிச்சிருப்பீங்க 10th கூட அந்த வெர்னியர் கேலிப்பர் வச்சு கண்டுபிடிக்கிறது. ஸோ அந்த மாதிரி நிறைய ஆக்டிவிட்டீஸ் மூலியமா அதாவது எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறது மூலியமா நம்மளுக்கு வந்து அது ஏன் அப்படி நடக்குதுங்கிறது தெரியும் இல்லையா? ஸோ எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறது அதுக்கு தான் உங்களுக்கு வந்து ப்ராக்டிக்கல்னு ஒன்று வைக்கிறாங்க இல்லையா? ஸோ அந்த எக்ஸ்பெரிமெண்டேஷன் ப்ராசஸ் எல்லாம் நம்ம பண்ணி பார்த்தா தான் அதில் கண்ட்ரோல், அது ஏன் அப்படி நடக்குது, அது என்ன பண்ணலாம் இனி, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரியும். ஸோ கண்ட்ரோல்டு எக்ஸ்பெரிமெண்டேஷன் வந்து நம்ம பண்ணணும். அடுத்தது குவாலிட்டேட்டிவ் அண்ட் குவான்டிடேட்டிவ் ரீசனிங். ஸோ குவாலிட்டேட்டிவ்னா நம்மளுக்கு தெரியும், அதோட குவாலிட்டி தரம். ஸோ இதுவே குவான்டிடேட்டிவ் அப்படின்னா அதோட நம்பர்ஸ், எவ்வளோ அளவு. ஸோ இது வந்து தரத்தை குறிக்குது, இது வந்து அளவை குறிக்குது. ஸோ எவ்வளோ குவாலிட்டி இருந்துச்சுன்னா அந்த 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 வேலை வந்து நடக்கும், எவ்வளோ குவான்டிட்டி வேணும் அப்படிங்கிறதையெல்லாம் நம்ம ஸ்டடி பண்ணுறதுக்கு இல்லையா? ஸோ இப்போ இது பாருங்களேன், இப்போ ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளுக்கு குவாலிட்டிக்கு ஏதாவது சொல்லணும்னா, இப்போ வந்து உள்ளே இருக்கிற டிப்பு ஆல்ரெடி லேஸான டிப் இல்லையா? ஸோ டிப் எப்படி இருக்கும், ரொம்ப லேஸாக இருக்கும். இது ஒரு குவாலிட்டி, இது வந்து ஒரு அளவு இல்லையா? ஸோ இந்த அளவுக்கு தான் இந்த கார்னர் வந்து இத்தினூண்டு கார்னர். ஸோ தட் நம்மளுக்கு டிப்பு வந்து சன்னமாக தான் வேணும். சன்னமாக இருந்துச்சுன்னா தான் நம்ம யூஸ் பண்ண முடியும். தின்னாக இருக்கும்போது தான் நம்மளுக்கு யூஸ் பண்ண முடியும். இன்கேஸ் நீங்கள் ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்களேன், இந்த பார்ட் வந்து ரொம்ப குட்டியாகவும் டிப்பு மட்டும் பெருசாக இருந்தாலும் நம்மளால் வச்சு எழுத முடியுமா? முடியாது இல்லையா? ஸோ இந்த மாதிரியெல்லாம் வந்து நம்ம குவாலிட்டியும் ரொம்ப முக்கியம், அதோட குவான்டிட்டி அதோட அளவுகளும் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ அதுக்காக தான் அது கொடுத்துருக்காங்க. அடுத்து மேத்தமெட்டிக்கல் மாடலிங். ஸோ நம்ம வந்து மேத்தமெட்டிக்கல் மாடலிங்கும் பண்ணி காட்டணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஜாமெட்ரியெல்லாம் வரையும்போது ரஃப் டிராஃப்ட்லாம் போடுறீங்க இல்லையா? அப்போது ஏதாவது ஒரு விஷயத்த ஒரு மாடலாக அதுக்கு முன்னாடி அது சின்னதாக ஒன்று பண்ணி பார்க்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு கட்டடம் கட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க எடுத்த உடனே வந்து இவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டு இவ்வளோ இதுன்னு சொல்லி போய் ஸ்ட்ரெயிட்டாக கட்டடம் கட்டிடுவாங்களான்னு இல்லை. அதுக்கு முன்னாடி அவங்க என்ன பண்ணுவாங்க, குட்டி குட்டியாக இதுதான் என்னோடய பிளானு, ஒரு
ஒரு மாடல் பண்ணி வச்சுருப்பாங்க. இப்போ பாருங்க இது படி தான் இருக்க போகுது. இங்கே வந்து இந்த ரூம் இருக்க போகுது. இங்கே இந்த ரூம் இருக்க போகுதுன்னு ஒரு குட்டி குட்டியாக ஏதோ ஒரு மாடல் குட்டி மாடலாக வச்சுட்டு பாருங்க இதுதான் வந்து நம்மளோட மாடல். இது மாதிரி தான் உங்கள் வீடு இருக்க போகுது. இது மாதிரி தான் வந்து இந்த மால் அமைய போகுதுங்கிற மாதிரி ஒரு மாடல். அதாவது பெரிய விஷயம் பண்ணுறதுக்கு முன்னாடி குட்டியாக ஒரு மாடல் பண்ணி வைப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி மேத்தமெட்டிக்கல் மாடலிங் பர்பஸும் ரொம்ப முக்கியம்னு சொல்கிறாங்க. அடுத்தது வந்து ப்ரிடிக்ஷன் அண்ட் வெரிஃபிகேஷன் ஆர் ஃபால்சிஃபிகேஷன் ஆஃப் தியரிஸ். ஸோ இது பண்ணுறது மூலயமா நம்மளுக்கு இன்னும் என்னென்ன விஷயங்கள் தெரியும் அப்படின்னா ப்ரிடிக்ட் பண்ணிக்க முடியும். ஓ ஓகே, நான் இப்போ வந்து இவ்வளோ ப்ரெஷர் கொடுத்தனா தான் இங்கே இப்படி ஆகுது அப்படிங்கும்போது நான் அடுத்த வாட்டி ப்ரெஷர் கம்மியாக கொடுக்கணும் இல்லை அதிகமாக கொடுக்கணும், அந்த மாதிரி விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்து வெரிஃபிகேஷன் பண்ணிக்கலாம். ஓ ஓகே, இந்த மெத்தட்னால தான் இது நடக்குது போல நான் ஒரு விஷயம் கண்டுபிடிச்சிட்டேன். அப்போ நான் அதை வச்சு என்ன பண்ணிக்கலாம், இன்னும் 2 4 டைம் பண்ணி பார்க்கும்போது ஓகே நம்ம சொன்ன ப்ராசஸ் கரெக்டு தான், நம்ம வந்து கண்டுபிடிச்சது கரெக்டு தான். ஸோ இந்த மாதிரியெல்லாம் நம்மளால் வெரிஃபிகேஷன் பண்ண முடியும். ஆர் ஃபால்சிஃபிகேஷன் ஆஃப் தியரிஸ். ஸோ இன்கேஸ் ஏதாவது ஒரு தியரி வந்து இப்போ யாரோ ஒருத்தவங்க நான் இது இருந்துச்சுனாலே அதை பண்ணலான்னு நினச்சேன், இப்போ பண்ணி பார்க்கறக்கு அப்புறம் தான் தெரியுது அந்த ப்ராடக்ட் இல்லைன்னா நம்மளால் பண்ண முடியாது போல இருக்குது. ஸோ இப்போ இந்த மாதிரி தியரியை வச்சு இப்போ ஓகே இந்த 2 பொருள் இருந்துச்சுன்னா இந்த 2 ரா மெட்டீரியல்ஸ்னால் இந்த மாதிரி ஃபினிஷ்ட் குட்ஸ் என்னால் பண்ண முடியும்னு நான் ஒரு நம்பிக்கையில் இருக்கேன்னு வச்சுக்கோங்க. அது வந்துட்டு திடீர்னு இப்போ எனக்கு ரா மெட்டீரியல்ஸ் கொடுத்துட்டு என்னால் ஃபினிஷ்ட் குட்ஸ் கொண்டு வர முடியலைங்கும் போது எனக்கு தெரியும், ஓ ஓகே ஓகே இந்த 2 பொருள் இருந்தாலே நான் இது பண்ணிடலாம்னு நினச்சேன், இப்போ தான் எனக்கு புரியுது இது இல்லைன்னா நம்மளால் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி அதாவது நம்ம முடிவெடுத்தது வந்து அது ஒரு ஃபால்ஸ் ஸ்டேட்மெண்ட், அது ஒரு தப்பான ஸ்டேட்மெண்ட், இந்த தியரி தப்பு இவர் சொல்கிறபடி. ஏன்னா இப்போ நம்ம சயின்ஸை பொறுத்தளவுக்கு நிறைய சயின்டிஸ்ட் ஒவ்வொரு விஷயம் சொல்லியிருப்பார். ஒரு சயின்டிஸ்ட் வந்து இதுதான் முக்கியம்னு சொல்லியிருப்பார், இன்னொரு சயின்டிஸ்ட் வந்துட்டு இதுவும் முக்கியம் இதுவும் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி இன்னும் 2 3 விஷயங்கள் கூட அவங்க சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ எந்த தியரி கரெக்ட் அப்படிங்கிறது வந்து நம்ம பண்ணி பார்க்கும்போது தான் நம்மளுக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி எந்த தியரி தப்பு அப்படிங்கிறதெல்லாம் இந்த மெத்தட் மூலியமாக நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் தான் வந்து சயின்டிஃபிக் மெத்தடில் யூஸ் ஆகுது. ஸோ இப்போ இது எதுக்கு நம்ம இதெல்லாம் பண்ணணும்? இது பண்ணாமையே நம்ம பாட்டுக்கு அதை எவனோ ஒருத்தர் கரெக்டாக சொல்லி வச்சுருப்பாங்க, அவங்க சொல்கிறது தப்பாவாக இருக்க போகுது, இல்லை தப்பான விஷயத்தையா புக்கில் கொடுத்துருக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு டேரெக்டாக நம்ம படிக்கலாம்ல. ஏன் நம்ம இதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு சில எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, கன்சிடர் அ மெட்டல் ராட் பீயிங் ஹீட்டட் when the one end of the rod is heated, heat is felt at the other end. The following questions have been asked in the observation. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ இங்கே ஒரு ராட் இருக்குன்னு வச்சுக்கோங்க, நான் வந்து இங்கே ஹீட் பண்ணுறேன், ஒரு மெட்டல் ராட் இருக்குது, நான் வந்து இங்கே ஹீட் பண்ணுறேன். ஹீட் பண்ணும்போது அதோட ஹீட் வந்து அனதர் ராட்லேயும் வந்து வருதுன்னு வச்சுக்கோங்க. நான் இங்கே தானே ஹீட் பண்ணிகிட்ருக்கேன். ஏன் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இந்த பென்சில் வச்சு நம்ம இவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருக்கனால நான் அப்படியே சொல்கிறேன் பாருங்கள். நான் இப்போ இங்கே ஹீட் பண்ணுறேன். இங்கே ஹீட் பண்ணும்போது ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறமா என்ன ஆகும், இங்கெல்லாம் கூட அந்த ஹீட் வரும். இங்கே தான் நான் ஹீட் பண்ணுறேன், இங்கே மட்டும்தான் இருக்குமா? இல்லை, இங்கேயும் இருக்கும். இது அப்போ நீங்கள் ஒரு பாத்திரத்துலேயே பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு தண்ணியோ ஏதாவது வைக்கும்போது, இப்போ நான் அப்படி பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்ருக்கேன் இல்லை பால் ஏதாவது காய வைக்கிறேன்னு வச்சுக்கோங்க, ஹீட் இங்கே மட்டும்தான் கொடுக்குறேன், ஆனால் அந்த சட்டியும் நம்மளுக்கு சுடுது தானே இல்லையா? ஸோ அந்த பாத்திரமும் நம்மளுக்கு சுடுது இல்லை. அப்போது ஒரு சைடு வந்து நான் ஹீட்டு கொடுக்கும்போது அனதர் சைடும் ஹீட் ஆகுது. அப்படி ஹீட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ நான் இப்போ இந்த மாதிரி ஒரு ப்ராசஸ் இந்த மாதிரி ஒரு ஹீட் ஆகும்போது எனக்கு என்னென்ன மாதிரி கேள்விகள் எல்லாம் வரும் அப்போது. ஸோ ஒரு ராடை நான் ஹீட் பண்ணும்போது என்னென்ன சேஞ்சஸ் நடக்குது அப்படிங்கிறத நான் இதில் அப்சர்வ் பண்ணலாம். அதாவது இப்போ இந்த ராடை நான் ஹீட் பண்ணும்போது என்னென்ன மாதிரி விஷயங்களெல்லாம் எனக்கு என்னென்ன கேள்விகளுக்கு எனக்கு பதில் கிடைக்குது அப்படின்னு பாருங்கள். ஸோ ஒரு ராடை ஹீட் பண்ணும்போது என்ன நடக்குதுன்றதை நான் இது மூலிமா தெரிஞ்சுக்கலாம். வாட் ஹேப்பன்ஸ் வித்தின் த ராட் வென் இட்ஸ் ஹீட்டட். ஒரு ராடை ஹீட் பண்ணும்போது என்ன நடக்குதுங்கிறத நான் தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது வந்து ஹவு டஸ் த ஹீட் ரீச் த அனதர் எண்ட். எப்படி நான் இங்கே தான் ஹீட் பண்ணேன், இங்கே வரைக்கும் அந்த ஹீட் வருதே அப்படிங்கிற மாதிரி கேள்விகளும் நான் இந்த இது மூலிமா எனக்கு தெரியுது. அப்புறம் இஸ் திஸ் எஃபெக்ட் ட்ரூ ஃபார் ஆல் மெட்டீரியல்ஸ்? ஓகே, இந்த ராடு ஹீட் பண்ணும்போது தான் இந்த சைடு ஹீட் பண்ணாலும் அங்கிட்டும் சூடாக இருக்குது, இது மாதிரி மட்டும்தானா இல்லை வேறு ஏதாவது மெட்டீரியல்ஸை ஹீட் பண்ணும்போது இந்த மாதிரி நடக்குமா? ஸோ இந்த மாதிரி கேள்விகளுக்கு எல்லாத்துக்கும் கூட எனக்கு பதில் கிடைக்கும். இஃப் ஹீட் ஃப்ளோஸ் த்ரூ த மெட்டீரியல், இஸ் இட் பாசிபிள் டு விஷுவலைஸ் ஹீட்? ஸோ இப்போ நான் ஹீட் பண்ணும்போது அந்த ஹீட் இங்கேருந்து இங்கே போகிறதுனால தான் எனக்கு வந்து இங்கே அந்த ஹீட்டை என்னால் ஃபீல் பண்ண முடியுது. ஸோ அப்படி வந்து ஹீட்டு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறத வந்து என்னால் பார்க்க முடியுமா? இங்கேருந்து இந்த ஹீட் போயிட்டுருக்கிறத வந்து என்னால் விஸ்வலாக பார்க்க முடியுமா? ஸோ இந்த மாதிரி கேள்விகள் எல்லாம் கூட எனக்கு இப்போது இந்த மாதிரி எக்ஸ்பிரிமெண்ட் பண்ணுறது மூலிமா எனக்கு கிடைக்குது இல்லையா? ஸோ தட் நம்மளுக்கு வந்து இந்த எக்ஸ்பிரிமெண்ட் பண்ணி நம்ம பார்க்கணும், இந்த சயின்டிஃபிக் மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி கேள்விகள் எல்லாத்துக்குமே நம்மளுக்கு பதில் கிடைக்கும். ஸோ தட் வந்து சயின்டிஃபிக் மெத்தட் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ இந்த ஹீட் ப்ராசஸ் எல்லாம் வந்துட்டு நம்ம இதே இதில் யூனிட் 8ல் 11லேயே ஃபிசிக்ஸில் யூனிட் 8ல் படிப்போம். ஸோ அப்போ அதில் வந்து இதெல்லாம் கற்றுக்கலாம், ஏன் ஹீட் ஆகுது, என்ன இந்த ப்ராசஸ் அப்படிங்கிறது. ஓகேவா? சரி, இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நான் முடிஞ்ச வரைக்கும் 11th 12th ரெண்டுமே கவர் பண்ண பார்க்குறேன். தேங்க்யூ.